Hi friends, welcome to my Praveen Ideas and Techniques YouTube channel. Friends, நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க இந்த டிவி எப்படி ரிப்பேர் பண்ணணும்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வந்து ஒரு சோனி டிவி ஃப்ரெண்ட்ஸ், 32 இன்ச்சு. இது வந்து 6 டைம் பிளிங்கிங் ப்ராப்ளம் இருக்குது, ரெட் லைட்டு. அதே மாதிரி டிவி வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரீஸ்டார்ட் ஆகிக்குது. என்ன ப்ராப்ளம்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணி பார்க்கல தான் தெரிஞ்சு பேக் லைட் வந்து ரிப்பேர்னு. இப்போ பேக் லைட் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்த சோனி பிராண்டோட இது வந்து ஒரு மதர் போர்டு. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 19 வோல்ட் வோல்டேஜ் கொடுத்தோம்னாவே இந்த போர்டு வந்து நமக்கு வந்து ரன் ஆகும். இதில் வந்து எல்விடிஎஸ் கனெக்டர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து சேஃப்டியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணி வச்சிடணும். அந்த கேபிள் வந்து கட் ஆச்சுன்னா நமக்கு வந்து டிஸ்பிளேயில் வந்து ஒயிட் டிஸ்பிளே ப்ராப்ளம், இந்த மாதிரி லைன் ப்ராப்ளம்லாம் வர வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு 8 எல்இடி இருக்கிற மாதிரி ஒரு நமக்கு வந்து ஒரு எல்இடி ஸ்டிப்பு கொடுத்துருக்காங்க. 3 லைனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக எல்லா லைனும் வந்து இந்த கனெக்டரில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ஓல்டு எல்இடி. நம்ம வந்து புது எல்இடி வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு எப்படி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நீட்டாக ஒரு லாக் போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. இந்த எல்இடி தான் ப்ராப்ளம் நமக்கு. நம்ம வந்து சிங்கிள் ஸ்டெப்பு போச்சுன்னா அதை மட்டும் மாற்றிட்டு விட்டிங்கன்னா நீங்கள் அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு இடையில ரன் பண்ணையில் மறுபடியும் ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம வந்து மாற்றினோம்னா ஒரு வழியாக எல்லா ஸ்டெப்பையுமே மாற்றிட்டோம்னா நமக்கு வந்து நீட்டாக டிவி வந்து ரன் ஆகும். அதே மாதிரி சேம் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கம்ப்ளைண்ட் வந்தாலும் எல்லா ஸ்டெப்பும் நம்ம புதுசாக போட்டிருக்கனால ஒரே டைமில் தான் ப்ராப்ளம் வரும். இது மாதிரி தனித்தனியாக ப்ராப்ளம் வராது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி ஓல்டு ஸ்டிப் வந்து நீங்கள் இவ்வளவு வேலை பார்த்துட்டிங்கன்னா புது ஸ்டிப்பாகவே மாற்றி விட்ருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எல்இடி டிரைவர் போர்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்இடி டிரைவர் போர்டு வழியாக தான் நமக்கு வந்து இங்கே பவர் சப்ளை போகும். இந்த பவர் சப்ளை நேராக வந்து நமக்கு வந்து நம்மளோட டிஸ்பிளே பேனலுக்குள்ளே உள்ளே போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த பேனலுக்கு கீழே போயிட்டு இந்த நமக்கு அந்த பேக்லைட் டிரைவரோடையும் அந்த எல்இடியோடையும் கனெக்ட் ஆகிருக்கும். இதே மாதிரி நம்ம டிஸ்பிளேவில் இருக்க போர்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்திங்கன்னா ஸ்கேலார் போர்டு கொடுத்துருக்காங்க. சில மாடலில் வந்து டீகான் போர்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதோட தான் நம்ம வந்து மதர் போர்டையும் எல்விடிஎஸ் கேபிளையும் கனெக்ட் பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஷீட்டு கொடுத்துருப்பாங்க. ரிஃப்ளெக்ஷன் ஷீட்டு ஒரு 3 ஷீட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த 3 ஷீட்டையும் வந்து நம்ம வந்து சேஃப்டியாக வந்து எடுத்து ரிமூவ் பண்ணி வைக்கணும். இதில் வந்து ஒரே ஒரு காஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதில் வந்து 4 காஃப் வரைக்கும்லாம் வரும். இந்த மாடலில் வந்து ஒரு காஃப் தான் வருது. இந்த காஃப் வந்து ரொம்ப தின்னாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மஞ்சள் கலரில் இருக்குது தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு பேப்பர் நாட்டு தான் இருக்கும். அது வந்து கிழிஞ்சின்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த டிவியோட மாடல் நம்பர் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இந்த மாடல் டிவி ரிப்பேர் வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 6 டைம் பிளிங்கிங் வந்துச்சுன்னா நம்ம பண்ணுறதை பண்ணிங்கன்னா சால்வ் ஆயிரும். இதான் மாடல் நம்பர், பார்த்துக்கோங்க. KVL 32R402A. இப்போ நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்த பிளாக் லைட்டை எடுத்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு வந்து 3 கனெக்டர் இருக்குது. அந்த 3 கனெக்டர்லையுமே வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணனையும் இது மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே ஒரு லாக் போட்டால் தான் வந்து இந்த ஸ்டிப்பு வந்து நிற்கும். இல்லைன்னா வந்து நம்ம டிவி தூக்கி எதுவும் இப்போ ஸ்டாண்டு மாற்றியில் எதுவும் ஆடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மேலே ஒரு ஒயிட் ஷீட் வரும். அந்த லைட்டுக்கு மேலே ரிஃப்ளெக்ஷனுக்காண்டி அந்த இது நம்மளோட அந்த கவரை வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே லாக் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பர்மனெண்ட் லாக்கு. இந்த லாக் போட்டிங்கன்னா அதுக்கு மேலே நமக்கு வந்து வராது, ஸ்க்ரூ டைப்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பட்டன் லாக் மாதிரி வரும். இது வந்து நம்ம வந்து போடையில் கரெக்டாக வந்து பிடிச்சிக்குவோம். அப்படியே லாக் ஆகிக்கிட்டு அந்த பேப்பரை வந்து ரிஃப்ளெக்ஷன் ஷீட்டு அந்த பேப்பரை வந்து நமக்கு வந்து மறுபடியும் மேலே எடுத்துக்க வர விடாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து நியூ ஃபிட் பண்ணணும் இப்படி தான் இருக்கும். நானே ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு மாட்ட முடியலை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு வழியாக அவங்களுக்கு வந்து மாட்டிட்டு ஃபிட் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் மாட்டணும். இது மாதிரி நீங்கள் நல்லா அழுத்தி போட்டுக்கிட்டீங்கன்னா மாட்டிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு மாட்டிட்டு சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் வரும். இது வந்து ஒயிட் கலரில் வரும். இல்லை இது வந்து சப்போர்ட்டுக்காண்டி டிஸ்பிளேக்கு ஒரு பக்கம் உள்ளே இருக்க அமுங்காமல் இருக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க, ஒரு சப்போர்ட்டுக்கு தான். ஓகே, அடுத்து இந்த மாதிரி லாக்கெலாம் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்னொரு லாக்கு. ஓகே, இப்போ எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகே, இப்போ நான் ஃபிட் பண்ணிட்டேன். ஃபிட் பண்ணிட்டு இப்போ டிஸ்பிளே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிஸ்பிளே வந்து நம்ம அதோட ஃபிக்ஸ் பண்ணணும். டிஸ்பிளே எடுக்கையிலையும் வைக்கலும் நம்ம வந்து கரெக்டாக வைக்கணும். இது வந்து பழைய எல்இடி லைட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து டிவியை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ படம் வந்து நமக்கு வந்து ஸ்டாண்ட் பைக்கு அப்போக்கப்போ போகாமல் நமக்கு வந்து பர்மனெண்ட்டாக வந்து பிக்சர் வந்து ரன் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பவர் சப்ளையும் கொடுத்தாச்சு நமக்கு 19 வோல்ட்டு. போர்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பிக்சர் குவாலிட்டியும் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து பென்ட்ரைவ் மாட்டி தான் இப்போ பிக்சர் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே தேங்க்ஸு. நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி டெக் அப்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்துக்கோங்க 19 வோல்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது 19.5ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த வோல்டேஜ் கொடுத்தீங்கன்னா எந்த அடாப்டராக இருந்தாலும் வந்து டிவி வந்து ரன் ஆகும். அதுக்கு ஏற்ற ஆம்பியரும் நம்ம வந்து கொடுக்கணும், கரெக்டாக சப்ளை பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எல்லாமே க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிக்சர் வந்து கரெக்டாக வருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து டிஸ்பிளே தூக்கையிலையும் வைக்கையிலையும் வந்து கிரிப்பர் போட்டு தான் கிரிப் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. சேஃப்டியாக பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.